Hello, good morning, children. This Happy New Year. After a long time, we are going to have a class today. So, today I want to teach you grammar. Children, I think this year let us learn how to talk in English. So, listen, the first thing in grammar, நம்ம கிராமரில் conjunctions அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, conjunction, or you call it as connectors. Okay, how do you call them? Conjunction, parts of speech. இங்கிலீஷில் இது ஒரு இம்பார்ட்டண்ட். இன்னொரு வேர்டு நம்ம என்ன சொல்லலாம்? கனெக்டர்ஸ். ஸோ வாட் இஸ் கன்ஜங்ஷன்? உங்களுக்கெல்லாம் இங்கிலீஷ் பேசணுன்னு ஆசை இல்லையா? பேசணுன்னா நம்ம நிறைய வேர்ட்ஸ் சொல்கிறோம். டெய்லி எந்திரிச்ச உடனே என்னது காஃபி குடிச்சிட்டோமா, டீ குடிக்கிறியா, தேநீர் நான் சொல்கிறேன். ஸோ யூ யூஸ் ஸோ மெனி இங்கிலீஷ் வேர்ட்ஸ், பட் அதை வாக்கியமாக பேச தான் நம்ம என்ன செய்கிறோம்? கஷ்டப்படுறோம். பட் இங்கிலீஷ் இஸ் வெரி ஈஸி டு ஸ்பீக். ஓகே, இந்த சில திங்ஸை நீ கற்றுக்கிட்டா போதும். இப்போ ரெண்டு சின்ன சின்ன சென்டென்ஸ் பேசலாம். வாட் டு யூ ஈட்? வாட் ஆர் யூ ஈட்டிங் நவ்? ஐ எம் ஈட்டிங் இட்லீஸ் அப்படின்னு சொல்வல்ல. ஸோ கன்ஜங்ஷன்னா ரெண்டு வாக்கியங்களை சேர்த்துற கனெக்டிங் வேர்ட்ஸ். ஸோ என்னெல்லாம் இருக்குது? பேஜ் நம்பர் உங்கள் புக்லேயே அழகாக பேஜ் நம்பர் 103 இருக்குது, 103 பக்கத்தில் இருக்குது. வாட் ஆர் த கனெக்டிங் வேர்ட்ஸ் இன் இங்கிலீஷ்? அண்ட், பட், ஆர். ஆர் சொல்லும்போது உன் வாயை நல்லா ரவுண்டாக வச்சுக்கணும். ஓ ப்ரொனவுன்சியேஷனுக்கு ஆர், ஆர் அப்படி சொல்லக்கூடாது. ஆர், therefore, as well as, to, else, otherwise, still, yet, while, however, so, consequently, for, etc. ஸோ இதெல்லாம் எக்ஸெட்ரானா இது மாதிரி இன்னும். ஸோ these are called conjunctions. So let us see what is a conjunction. It is a word or a phrase that joins two sentences. இரண்டு வாக்கியங்களை இணைக்கும் வார்த்தை, இதுதான் என்னது? கன்ஜங்ஷன். ஆர் குரூப் ஆஃப் வேர்ட்ஸ் டுகெதர். புரியுதா? ஸோ டூ சென்டென்சஸை ஜாயின் பண்ணுற வேர்ட்ஸ்க்கு பேர் தான் என்னது? கன்ஜங்ஷன்ஸ். Okay, once again I will read the conjunctions: and, but, or, therefore, as well as, to, else, otherwise, still, yet, while, however, so, consequently, for, etc. Now என்னோடு சேர்ந்து நீங்கள் படிக்கிறீங்களா? once again these words with the same pronunciation. Try. And, but, or, therefore, as well as, to, else, otherwise, still, yet, while, however, so, consequently, for, and etc. So listen, now we are going to இப்போ எப்படி இதை யூசேஜ் பண்ண போகிறோம்? How are we going to use that in a sentence? இங்கே ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்கு. அவ சீக்கிரமாக ஓடினா ஜெயிச்சிட்டா. She ran fast. She won the race. ரெண்டையும் சேர்த்துணுன்னா she ran fast and she won the race. ஓகே, இங்கே பாரு, நம்ம ஒரு கனெக்டர் யூஸ் பண்ணி சொல்லிட்டோம். இது டெய்லி நம்ம யூஸ் பண்ணுறோம். நம்மளுடைய டெய்லி லைஃப்பில் இந்த மாதிரி கன்ஜங்ஷன். நீ வந்து ஏன் நீ ஸ்கூலுக்கு லேட்டாக வந்த? மிஸ், நான் சீக்கிரம் தான் கிளம்புனேன், ஆனால் ஆட்டோ லேட் ஆயிடுச்சு. ஆனால் அப்படின்னு சொல்கிறல, அதுதான் பட். பட் எப்போல்லாம் சொல்லுவேன்? ஐ வாண்ட் டு டூ திஸ் பட் ஐ எம் நாட் வெல் டு டூ திஸ். எனக்கு செய்யணும்னு ஆசை தான் இருக்குது, பட் ஆனால் எனக்கு உடம்பு முடியல. பட் என்ன சிச்சுவேஷனில் யூஸ் பண்ணுவேன்? ஷீ இஸ் ரிச், அவள் நல்ல பணக்காரி, பட் ஷீ டசன்ட் ஹெல்ப் எனிபடி. யாருக்குமே அவள் என்ன செய்ய மாட்டேங்கிறா? உதவி பண்ண மாட்டேங்கிறா. ஷீ இஸ் புவர், பட் ஷீ ஹெல்ப்ஸ் எவ்ரிபடி. அவள் ஏழை தான், ஆனால் நிறைய பேத்துக்கு என்ன பண்ணுறா?
உதவி பண்ணுறது. ஆப்போசிட் சுச்சுவேஷனில் நம்ம என்ன போடுறோம்? பட். ஓகே, அண்டுக்கு நீயே ஒன்று யோசித்து சொல்லு பார்க்கலாம். ஷீ இஸ் ஈட்டிங் ஆப்பிள் அண்ட் ஆரஞ்சஸ். ஆப்பிளும் சாப்பிட்றா, ஆரஞ்சும் சாப்பிட்றா. ஸோ ரெண்டு சேரும்போது அண்ட். மாலா அண்ட் ஷீலா ஆர் கோயிங் டு த ஷாப். ரெண்டு பேரும் சேர்ந்து they are going to the shop. பட் எப்போல்லாம் யூஸ் பண்ணுவேன்? ஆப்போசிட்டான சிச்சுவேஷன். ஐ வாண்ட் டு கம் பட் ஐ டோன்ட் ஃபீல் வெல். எனக்கு வெளியே போகலான்னு ஆசையாக இருக்குது, ஆனால் எனக்கு உடம்பு சரியில்லை. ஆனால் சொல்கிறப்பாரு, அதுதான் என்னது? பட். அதே மாதிரி ஆர். இப்போ உங்கள் அம்மா கேட்பாங்க, டு யூ வாண்ட் டீ ஆர் மில்க்? டீ வேணுமா, மில்க் வேணுமா? டு யூ வாண்ட் டீ ஆர் மில்க்? டு யூ லைக் டீ ஆர் காஃபி? Choose this question. You want to write this question or this question. இது எழுதுறியா அல்லாட்டி இது எழுதுறியா? Therefore எப்போ யூஸ் பண்ணுவேன்? I am not well. Therefore I am not going to school. எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால நான் ஸ்கூலுக்கு போகிறதில்ல. ஸோ தட் இஸ் த சிச்சுவேஷன் வேர் யூ யூஸ் therefore. லீவ் லெட்டர் எழுதும்போது as I am not feeling well, I request you to grant me a leave. No, I am not feeling well, therefore I am not going to I am not coming to school. இந்த மாதிரி therefore situation. As well as எப்போ யூஸ் பண்ணுவேன்? she likes this saree as well as ஒன்று சேர்த்து சொல்லும்போது as well as. So these are the situations where you use conjunction. You can நீயாவே யோசிச்சு you can try. புரியுதா? It is 4 o'clock but still she has not come home. It is 6 o'clock still she has not come home. 6 மணி ஆச்சு, ஆனால் இன்னும் அவள் வீட்டுக்கு திரும்பலை. 8னா I am not feeling well yet I go to the school. எனக்கு உடம்பு சரியில்லை, ஆனாலும் நான் ஸ்கூலுக்கு போகிறேன். yet I go to the school. So try these conjunction, learn these conjunction, and you can use them in words also. See, here are so many conjunction given below, like after, subordinating conjunction கொடுத்துருக்கு இல்லையா? இது என்னது? after, as, until, unless, when, whenever, as soon as if, as though, because, before, even if, since, so that, though. பார் எவ்வளோ வேர்ட்ஸ் கொடுத்துருக்கு. அதே மாதிரி சம் காமன் correlative conjunctions. correlative either or எப்போ யூஸ் பண்ணுவேன்? you can use either coffee or tea. either or. ரெண்டுமே வேணான்னா neither nor. both. bothனா ரெண்டும். I like both. I like both. I like both. both of அப்படின்னா ரெண்டும் சேர்த்தி அப்படின்னு அர்த்தம். Understood? So there are so many things you can use. See, I am not only a singer but also a musician. நான் பாட்டு மட்டும் பாட மாட்டேன், மியூசிக்கும் வாசிப்பேன். I am not only a singer but also a musician. So you can use these sentences and you can frame your own sentences. So what have we learned today? We have learned conjunction. What is conjunction? It is a word that join two sentences. இரண்டு வாக்கியங்களை சேர்த்தும் வார்த்தை. இதுதான் conjunction. இதை நம்ம டெய்லி யூசேஜில் நம்ம நிறைய யூஸ் பண்ணுறோம். So this is the thing what you have learned today, and try to use. நீங்களாவே கொஞ்சம் conjunctions யூஸ் பண்ணி I take milk before I go to bed. தூங்க போகிறதுக்கு முன்னாடி நான் என்ன செய்வேன்? மில்க் குடிப்பேன். I take milk even before I go to bed. I am not going out until my mother comes. எங்கள் அம்மா வராமல் நான் வெளியே என்ன செய்ய மாட்டேன்? போக மாட்டேன். So these are the things. So try to make your own sentences. Okay girls, thank you.